வணக்கம். இப்போ நம்ம கப்பல் ஓட்டுற இடத்துல என்னென்ன எக்யூப்மெண்ட் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து எக்டிஸ், எலக்ட்ரானிக் நேவிகேஷனல் சார்ட்டு. இதில் வந்து கப்பல் எங்கே இருக்குன்னு அந்த பொசிஷன் தெரியும். கப்பல் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் இருக்குது. வந்து இது பேப்பர் சார்ட்டில் இருந்துச்சு. கையிலேயே கோடு கிளிக்கன்னு எல்லாம் பண்ணணும். இந்தியாவிலேருந்து ஆப்பிரிக்கா முடிக்கு வந்தது தான் ரூட்டு. வந்த ரூட் வந்து இங்கே வந்து ஆங்கர் போட்டிருக்கோம். இது ஒரு கம்ப்யூட்டர் தான். இதில் எல்லாம் ப்ரோக்ராம் சாஃப்ட்வேர். இது வந்து ரேடாக இருப்பாங்க. இல்லை மற்ற கப்பல் வேறு எந்த டார்கெட் லேண்டு எது இருந்தாலும் வந்து அது மஞ்சள் கலர் டாட்டா தெரியும். இது ஒரு டார்கெட் கப்பல், இது ஒரு கப்பல். இதோட ரேஞ்சை வந்து நம்ம கூட்டிக்கிடலாம். 3 மைல். கப்பலில் 1 மைலுங்கிறது ஒரு 1.8 அதாவது 2 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க அப்ராக்சிமேட்டாக. அவ்வளோ தூரம். இது எல்லாம் வந்து கப்பல். இதெல்லாம் நம்ம ஸ்பீடு, கோர்ஸ் இதெல்லாம் தெரியும். டைமு. இது வந்து ஜிபிஎஸ் பொசிஷன். இது மாதிரி 2 ரேடார் இருக்கும். ஒன்று எக்ஸ்பேண்ட் ரேடாரும்பாங்க, இன்னொன்று எஸ்பேண்ட் ரேடார். ரெண்டுக்கு ஒரு லைட்டாக ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அப்புறம் பார்க்கலாம். இதுதான் வந்து கப்பல் ஓட்டுற ஸ்டீரிங். ஆட்டோ பைலட்மாங்க, ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி. இதில் இந்த கோர்ஸ் 177 டிகிரியில் போன்னு செட் பண்ணி வச்சிட்டோம்னா 172 டிகிரிலே போயிட்டுருக்கும். தேவைன்னா இந்த பட்டன் அமைக்க இப்படி திருப்பினா மாறும். அதை எப்படி மாற்றணுன்ட்டு அதை அடுத்ததில் பார்க்கலாம். இதுதான் ஜைரோ கம்பாஸ் ரிப்பீட்டர். கப்பல் போகிறது வந்து அது என்ன காந்தத்தை வச்சு தான் போகுது. அந்த டைரெக்ஷனை வச்சு தான் போகுது. இதுதான் ஜைரோங்கிறது எலக்ட்ரானிக் திசை காட்டும் கருவி. காந்தத்தை பேஸ் பண்ணதான். காந்தத்தில் எப்படி காட்டுதோ அதே மாதிரி. ஆனால் இதில் இருக்கிறது வந்து அக்யூரேட்டாக இருக்கும். இதுதான் வீல். எத்தனை டிகிரி வீல் கொடுக்கலான்னு எனக்கு பார்த்தா தெரியும். 10 டிகிரி கொடுக்கணும், 5 டிகிரி கொடுக்கணுன்ட்டு கையில் ஸ்டீரிங் பண்ணும்போது. இதுதான் கப்பலோட என்ஜினை கண்ட்ரோல் பண்ண டெலகிராஃப் இதுக்கு. எப்படி நம்ம வண்டியில் கியர் மாதிரி மெதுவாக போகலாம், ஃபுல் ஸ்பீடில் போகலாம், 4th கியர் 5th கியர் மாதிரி. இதில் இருக்கு பாருங்கள். டிஎஸ்னா டெட் ஸ்லோ, எஸ்எல்னா ஸ்லோ, ஹச்ஏனா ஹாஃபு, அரை ஸ்பீடில் போகிறது, எஃப்யூனா ஃபுல்லு, என்எஃப்னா நே ஃபுல், இருக்குல்ல மேக்ஸிமம் ஸ்பீடில் போகிறது. இதெல்லாம் அந்த என்ஜினோட ஆர்பிஎம் எவ்வளோன்னு தெரியும். கப்பலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏர் தேவைப்படும். அதோட பாட்டில் ப்ரெஷர் கேஜ் எவ்வளோ. இது ஃபோன். இதில் எமர்ஜென்சி கால் பண்ணலாம். இந்த ஃபோன் வித்தியாசமாக இருக்கும். இந்த பட்டன் அமக்கணும்னா கீழே இறங்கி கிடைக்கும் என்னன்ட்டு. இது வந்து பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் சொல்லுவாங்க. நம்ம மைக்கு ஸ்பீக்கர் தான் அனௌன்ஸ் பண்ணுறது. அப்புறம் கப்பல் இதெல்லாம் ஹீட்ரு. குளிர் பிரதேசம் போகும்போது எல்லாம் ஐஸ் ஃபார்ம் ஆயிரும். இது மெரைன் பைனாகுலர்ஸ். நல்லா லாங் ரேஞ்சுக்கு தெரியும். நல்லா இதுக்கு பேர் வந்து ரேடார் டிரான்ஸ்பாண்டர், சார்ட்டுமாங்க, SART. அது எக்ஸ்பேண்ட் ரேடார்னு சொன்னோம் இல்லையா. ஏதாவது நம்ம கப்பல் முங்க போகுதுன்ட்டு எல்லாம் எஸ்கேப் ஆகி போனோம்னா, எஸ்கேப் ஆகி போகும்போது இதை ஆன் பண்ணிட்டோம்னா மற்ற கப்பலில் இருக்கிற எக்ஸ்பேண்ட் ரேடாரில் வந்து இந்த டார்கெட் தெரியும். அந்த மஞ்சள் கலர் டாட் மாதிரி. அதை வச்சு அவங்க வந்து நம்மளை காப்பாற்ற வருவாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு கண்ட்ரியோட ஃப்ளாகு. அப்புறம் நாங்கள் ஆன்சரிங் பண்ணுறது அதுக்குன்னு கோடுக்கெல்லாம் தனியாக வச்சுருக்கோம், சிக்னல் கொடுக்கறதுக்காண்டி. அந்த ஃப்ளாகெல்லாம் இது ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வாக்கி டாக்கி, ஃபயர் ப்ரூஃப்,
ஃபயர் ஃபைட்டிங், ஏதாவது ஃபயர் எமர்ஜென்சி வந்து தீப்பிடிச்சிருச்சுன்னா அதை அணைக்க போகும்போது இந்த வாக்கி டாக்கி வச்சு கம்யூனிகேட் பண்ணுவோம். இது வந்து டிஸ்டஸ் வாக்கி டாக்கி, ஜிஎம் டிஸ்டஸ் வாக்கி டாக்கி. இது வந்து வெதர் ஃபெசிமைல். இதில் என்னென்னா வெதர் எப்படி இருக்குன்ட்டு அதுக்கு மெசேஜ் வரும். ஒவ்வொரு கண்ட்ரி சர்டன் ஸ்டேஷன் டைம் இருக்குது, அந்த டயத்துக்கு ஏற்ற மாதிரி. இதுக்கு பேர் நேவ்டெக்ஸு. இதில் அந்த வார்னிங்ஸ்லாம் வரும் பாருங்கள், அந்த வார்னிங்ஸ் பாருங்கள். இது வந்து ஜிஎம்டி டிஎஸ்எஸ் ஸ்டேஷனு. இது விஹெச்எஃப், எம்எஃப்ஹெச்எஃப், லாங் ரேஞ்சு, அதை வச்சு ரொம்ப தூரத்துக்கு பேசலாம், கான்டாக்ட் பண்ணலாம். இது வந்து சாட்சி, இல்லை சேட்டலைட் மூலமாக மெசேஜ் வரும் கப்பலுக்கு எதாவது இருக்குன்னா. இது வந்து ஃபயர் கண்ட்ரோல் பேனலு. எங்கேயாவது தீ பிடிச்சிருச்சுன்னா அந்த டிடெக்ட் பண்ணி எந்த இடத்துல ஃபயர் ஆகிட்டுருக்குன்னு வரும். அது இம்மிடியேட்டாக அனௌன்ஸ் பண்ணிடுவோம். அங்கே உடனே போய் அட்டாக் பண்ணிடுவாங்க. இதுதான் அந்த பெல் அடிக்கும். அதை அட்டன் பண்ணலாட்டினா அதுவும் ஆட்டோமேட்டிக்காக பெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து பின்வாஸ் நேவிகேஷனில் சிஸ்டம். இது பிரிட்ஜோடது. கப்பல் ஓட்டுற இடத்துக்கு இந்த இடத்துக்கு பேர் வந்து பிரிட்ஜும்பாங்க, பிரிட்ஜ். இங்கே கப்பல் வந்து அடிக்கிற விசில், ஏர் ஹார்ன். இது வந்து விஹெச்எஃப். இது வழியாக கம்யூனிகேட் பண்ணலாம். பக்கத்து கப்பலில் போட்டுக்கு பேசலாம். இதுக்கு பேர் வந்து இபப், எமர்ஜென்சி பொசிஷன் இண்டிகேட்டிங் ரீடே பிக்கானு. இதில் வந்து சிக்னல் டைரெக்டாக சேட்டலைட் போய் ஷோரில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு வந்து ரெஸ்கியூ ஸ்டேஷனுக்கு வந்து கால் போயிடும். இது அங்கே ஃப்ளாக் ஏற்றுற மாதிரி ஏற்றி வச்சுருப்போம். ஒவ்வொரு ஃப்ளாக்குக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது, அது அவங்களுக்கு தெரியும். இது தெர்மோமீட்டர் தான், ஆனால் இதுக்கு பேர் வந்து ஹைக்ரோமீட்டர். ஒரு இதில் தண்ணியில் வச்சுருப்போம் ஈரமாக, இன்னொருத்தர் ட்ரையாக இருக்கும். அதை வச்சு கால்குலேட் பண்ணுவோம். தண்ணி இப்போ வந்து உள்ள கார்கோ ஹோல்டரில் இருக்கிற கார்கோ டேமேஜ் ஆகாதா, மாய்ச்சர் கண்டென்ட் ஆகாமான்ட்டு. இது அனிமோமீட்டர், விண்டோட ஸ்பீடு டைரெக்ஷன் காமிக்கிறது. இது ரன்னர் எவ்வளோ டிகிரி வந்து நம்ம ஆங்கிள் கொடுத்து ஸ்டீரிங் பண்ணுறதுன்னு தெரியும். இது கப்பல் எவ்வளோ தூரம் ஆடுதுன்னு தெரியும். இதோ வண்டி என்ஜினோட ஆர்பிஎம், அதோட டைம் கிளாக். கப்பலில் வந்து இந்த லைட்டு தான் அதோட சிக்னல். கப்பல் என்ன பண்ணிகிட்ருக்கணும் இந்த லைட்டை வச்சு மற்ற கப்பலுக்கு தெரியும். நம்மளும் மற்ற கப்பலை வச்சு அந்த கப்பல் இந்த லைட்டு எரியற வச்சு அது என்ன பண்ணிகிட்ருக்கான்னு தெரியும். இதுதான் அதோட பேனல். இது வந்து டெப்த்து எவ்வளோ இருக்குது கப்பலுக்கு கீழேன்னு பார்க்குறது. ஆழம் இப்போதைக்கு 10 மீட்டர் இருக்குது. இது அந்த ஃபெசிமேலேருந்து வர மெசேஜ், வெதர் மெசேஜ். இதை ரீட் பண்ணி நம்ம இருக்கிற இடம் நல்லா சேஃபாக இல்லையா, மழை வரப்போதா எல்லாம் தெரியும். இது வந்து கோர்ஸ் ரெக்கார்ட், கப்பல் எப்படி போயிட்டுருக்கு, நெளிஞ்சு போதாங்கிறத தெரியும். அந்த இதில் கோடு வந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஸ்டீரிங் மோட்டர் ஆன் பண்ணுற பேனல்ஸ். இது வந்து கப்பலில் வந்து எங்கிட்ட தண்ணி உள்ளே வந்துடுச்சு, ஓட்டை வந்துடுச்சுன்னா அது அலாம் கொடுக்கும். அதை வச்சு நம்ம அது பண்ணலாம். ஓட்டை அதில் தண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்கு, தண்ணி வெளியே எடுக்கிறதுக்கு எதாவது ட்ரை பண்ணுறது. இதில் டீவாட்டரிங் சிஸ்டம். இது வந்து பேரோமீட்டர். இதை வச்சு தான் ஏர் ப்ரெஷர் அவுட் சைடு எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரியும் நமக்கு. இப்போ கண்டினியூஸாக ட்ராப் ஆகிட்டே இருந்துச்சுன்னா சரி ஏதோ சைக்ளோன் ஏதோ வரப்போகுதுன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். இதுக்குள்ளே வந்து லைஃப் ஜாக்கெட் இருக்குது, இம்மர்சன் சூட்டுமாங்க, ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸு, ராக்கெட் பாராசூட், மெடிக்கல், இதெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இப்படி தான் இருக்கும். இது வந்து ஸ்மோக் ஃப்ளோட்டு. எமர்ஜென்சியில் இதை தூக்கி ஓப்பன் பண்ணி தண்ணியில் போட்டோம்னா அது ஆரஞ்சு கலர் ஸ்மோக் கொடுக்கும். அடுத்த கப்பலுக்கு கொடுக்குற சிக்னல். இதெல்லாம் ஹேண்ட் ஃப்ளேர். கையில் பிடிச்சா ரெட் கலரில் எரியும். இது ஹேண்ட் ஃப்ளேர். என்னது இது வந்து ராக்கெட் பேராசூட். இது மேலே போகும், ஒரு 300 மீட்டர் மேலே போகும். ஸோ தூரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு சிக்னல் கொடுக்குறது தெரியும். இதுதான் கப்பலில் இருக்கிற ஜிபிஎஸ். நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி இருக்காது. இதில் வந்து லேட்டிடியூட் லாங்கிடியூடு வரும், நார்த்தா சவுத்தான்ட்டு. ஈஸ்டில் இருக்குது வெஸ்ட்டில் இருக்குன்னா அந்த கோடுகள்லாம் ஒரு டிகிரி
உலகமே வந்து கோடு போட்டு பிரிச்சிருக்காங்க. அதாவது அட்சரேகை தீர்க்கரேகைன்னு படிச்சிருக்கோம் நம்ம தமிழில். இங்கிலீஷில் லேட்டிடியூட் லாங்கிடியூட்னு படிச்சிருக்கோம். அதோட பொசிஷன் இந்த பொசிஷனை மேப்பில் போட்டு பார்த்தோம்னா அங்கே நம்ம இருக்கோன்னு தெரிஞ்சிடும். இப்போ நம்ம பிரிட்ஜ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்படி தான் இருக்கும். ஓவரால் ஃபுல்லாக கண்ணாடியாக தான் இருக்கும். ஸோ அதாவது கிளியராக பார்க்குறதுக்காண்டி